ஆத்மரட்சகர் இயேசு கிறிஸ்துவினாலே பிதாவுக்காக பரிசுத்தாவினாலே முதிரிக்கப்பட்ட அன்பான சகோதர சகோதரிகளை மீண்டும் இப்பிரபஞ்ச அந்தகார லோகாதிபதியினால் பெற்றப்பட்ட 167 உபதேசங்களிலே 45வது பாகத்திலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். அதாவது மத்தேயுவில் இருந்து யோவான் வரைக்கும் சுவிசேஷ புஸ்தகங்களிலே இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் நடந்த உபதேசங்களிலே புரட்டப்பட்ட சத்தியத்தை தான் நான் என்னுடைய தியான பகுதியிலே தியானித்து எடுத்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக இதை விட இன்னும் அதிகமான புரட்டப்பட்ட சத்தியங்கள் உண்டு என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு மார்க் 7ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளை அவனை தீட்டுப்படுத்தும். ஸோ இதைத்தான் இதுக்கு மேற்பட்ட பாகங்களை மூடு பேசியிருந்தேன். இதை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் இருந்தால் மார்க் 7ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 23வது வசனம் வரை வாசித்தால் இந்த வெளிப்பிரகாரமான ஆச்சாரங்கள், வெளிப்பிரகாரமான சுத்தங்கள், அது மூலமாய் உண்ணப்படுகிற உணவுகள், இதனாலே தங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளலாம். சுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வது வேறு, பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வது வேறு. சுத்தம் என்றது உடல் சுத்தத்தை குறிக்கிறது, பரிசுத்தம் என்றது ஆத்மாவின் சுத்தத்தை குறிக்கிறது. இங்கே ஆத்மா சுத்தத்தை குறித்து தான் இங்கே பேசப்படுகிறது. ஆகவே இந்த ஆத்மா கூட சுத்திகரிக்கப்படும் என்ற இந்த ஜூதருடைய நம்பிக்கைகள் முறியடிக்கப்படும்படியாய் ஆண்டவர் கற்றுக் கொடுத்து வருகிறார். அதுக்கு மேலே இந்த வெளிப்பிரகாரமான சுத்தங்கள் எல்லாம் உங்களை பரிசுத்தப்படுத்தாது. ஸோ உள்ளத்தில் இருந்து வெளிப்படுகிற காரியங்கள்லாம் மனுஷனை பரிசுத்தப்படுத்தும். உள்ளத்தில் இந்த நினைவுகள், நாங்கள் உள்ளத்திலிருந்து செய்யப்படுகிற செயல்பாடுகள், எங்கள் சிந்தனைகள் தான் எங்களை அந்த பரிசுத்தத்துக்குள்ளே வழிநடத்துமே தவிர இந்த காரியங்கள் அல்ல என்றதை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறார் அந்த காரியத்திலே. அப்போதுதான் இந்த வசனம் பதிவிடப்படுகிறது. மனுஷனுக்கு உள்ளே போகிறது ஒன்று மனுஷனை தீட்டுப்படுத்துவதில்லை என்று சொல்லி இந்த நல்ல பதிவு இது. ஸோ இந்த பதிவை இப்பிரபஞ்சத்தின் தேவனுடைய முத்திரை குத்தப்பட்டவர்கள், அதாவது வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட அந்த 7 மிருகங்களோடும் பாபிலோன் அந்த ஆவிகளோடும் சேர்ந்து ஆட்டுத்தோல் போக்கப்பட்ட அந்த கண் சருகி போனவர்கள், செழிப்பின் உபதேசிகள், நியாயப்பிரமாண உபதேசிகள், கிருபையின் உபதேசிகள் என்று சொல்லி இப்படி பல விதமான வெளிப்பிரகாரமான பரிசுத்த ஆடை உபதேசிகள், இப்படி பல உபதேசிகள் அவர்களோடு கூட்டுறவு வைத்துக் கொள்வார்கள். இவர்களுடைய ஒரு பகுதியினர் 2 பகுதியினர் இந்த வசனத்தை இன்னும் பாவத்துக்கு மக்களை வழிநடத்துகிறதை நீங்கள் பார்க்கலாம். அதாவது உள்ளே போகிறது ஒன்றும் தீட்டுப்படுத்த கூட தான் கிருபையின் உபதேசிகளும் செழிப்பின் உபதேசிகளும் இதை உபயோகிப்பது கூட அவர்களுக்கு அது அலட்சியமாய் தோன்றுகிறது. செழிப்பின் உபதேசிகளும் கிருபையின் உபதேசிகளும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி மனுஷன் வாய்க்குள்ளே போகிறது ஒன்றும் தீட்டுப்படுத்தாது. ஆகவே நாங்கள் எல்லாவற்றையும் உண்ணலாம் என்றதை இவர்கள் எல்லாத்தையும் என்று சொல்லிட்டு ஆகாரத்தை உண்பது ஓகே, ஆனால் அதையும் தாண்டி இவர்கள் மதுபானங்கள் உட்கொள்வது அல்லது மது போதைகளை உட்கொள்வது, புகைகளை உட்கொள்வது, இப்படியான நிறைய உட்கொள்வதற்கு எதிராக கண்டனங்கள் தெரிவிக்காத உபதேசிகள் கூடுதலாக கிருபையின் உபதேசிகளுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் இதை குறித்து கவனம் செலுத்துவதில்லை. அதனாலே ஆத்மா கெடுவதில்லை என்பதனாலே அதனுடைய பின்விளைவுகளை அறியாமல் உதாசீனமாக இருக்கிறபடியால் இன்றைய கிறிஸ்தவம் ஒரு அடுத்த சந்ததியை நாங்கள் பாவத்துக்குள்ளே மீட்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏன் மதுபானம் பண்ணக்கூடாது கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறதுக்கு நாங்கள் வேதம் எங்களுக்கு சொல்கிறது, எங்களை ஆசாரியராய் ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டார். லேவியை கோத்திரத்துக்கு அங்கே கோத்திரங்கள் கொடுக்கப்படவில்லை. அவர் கிறிஸ்துவே அவருடைய பங்காக இருக்கிறபடியால், கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் மீட்டப்பட்டபடியால் நாங்கள் லேவி கோத்திரமாக இருக்கிறோம். இந்த லேவி கோத்திரக்காரர்கள் ஆசாரிகளாக இருக்கிறபடியால் ஆசாரியர்கள் மதுபானம் பண்ணக்கூடாது என்ற விதிமுறை இங்கே வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதிமுறைக்கு உட்பட நாங்கள் ஆசாரிகளாக இருக்கிறபடியால் மது எங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மது போதைகளை உருவாக்குகிற எங்களோட மதிகளை மதிகேடு பண்ணுகிற காரியங்கள் எல்லாவற்றையுமே அது அடிமைத்தனமாக எடுக்கப்படாது. மாத்திரமல்ல அதை சார்ந்த நிறைய காரியங்கள் இருக்கிறது. அப்படியா இருந்தால் திராட்சை ரசம், இயேசு கிறிஸ்து திராட்சை ரசத்தை ஆசீர்வதித்து கொடுத்தார். தீமோத்தேயுக்கு அங்கே திராட்சை ரசம் கொடுக்கும்படி எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஸோ அன்றும் சரி இன்றும் சரி திராட்சை ரசங்களை பார்க்கும்போது திராட்சை ரசத்திலே பலவிதமான பாகுபாடான காரியங்கள் இருக்கிறது. 0 இருந்து அங்கே இன்று வரைக்கும் எனக்கு தெரிந்த அளவில் 16 வரைக்கும் அல்கோஹால் நிரப்பப்பட்ட திராட்சை ரசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அங்கே குறிப்பிடப்பட்ட திராட்சை ரசங்கள் எது என்றதை நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அதாவது மீண்டும் சொல்கிறேன், சைவரில் இருந்து
16 வீதம் செலுத்தப்பட்ட அல்கோஹால் உள்ள வைன், அதாவது திராட்சை ரசங்கள் இருக்கிறது இன்று வரைக்கும் கூட. ஸோ அதிலே நாங்கள் நாங்கள் அதிலே போட்டு பார்க்க போகிறோம். எந்த வீதங்கள் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. திராட்சை ரசமே குடிக்கக்கூடாதுன்னு மதுபானம் என்று சொல்கிறது சாராயம். அது அதையும் தாண்டி 20 வீதங்களுக்கு மேற்பட்டவைகளை அந்த பகுதிகளுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். ஸோ அது ஏற்கனவே அது கூடாதுன்னு எங்களுக்கு தெரிந்தாலும் இந்த திராட்சை ரசத்திலே அநேகருக்கு இன்னும் குறைபாடு இருக்கிறது. இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி அநேகர் அவைகளிலே அடிமைப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இந்த பகுதிகள் அதுக்காக சொல்லப்பட்டது இல்லைன்றதை முதலாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான அல்கோஹால் ஏற்றப்பட்ட அதாவது இயற்கையை தாண்டி செயற்கையாக சேர்க்கப்பட்டு அல்கோஹால்களுக்காக ஏற்றப்பட்டதை குறித்து வேதத்திலே பதிவுள்ளதாக நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அங்கே இயற்கையோடு சம்பந்தப்பட்ட திராட்சை ரசத்தை குறித்து தான் பதிவாக்கப்பட்டிருக்கின்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆசாரிகளுக்கு திராட்சை ரசங்கள், மது ஏற்றப்பட்ட திராட்சை ரசங்கள், மதுபானங்கள் விலக்கப்பட்டிருக்கிறது. அவை நாங்கள் ஆசாரிகளாக இருக்கிற பட்சத்திலே எங்களுக்கு அதுகள் விலக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக இந்த வசனம் சொல்லப்படவில்லை என்பதை புரிந்து கொண்டு, எப்படி இருந்தாலும் எந்த பாண்டங்களும் எங்களை பரிசுத்தத்தை குலைச்சாக காட்டிலும் எங்களுடைய சுகாதாரங்களை, எங்கள் சூழ்நிலைகளை குறைக்கிற காரியங்களை நாங்கள் கவனமாக இருக்கிறதுனால அது எங்களுக்கு மாத்திரமில்லை, எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட சந்ததிகளுக்கு நாங்கள் நல்ல ஒரு வழிகாட்டுகளை காட்டுவதற்கு இப்படியான மது போதையான காரியங்களை எங்களை விட்டு விலக்குவது மிகவும் ஆரோக்கியமானது. எங்களுக்கும் ஆரோக்கியமானது. மீண்டும் சொல்கிறேன், எங்களோட பிள்ளைகளுக்கு, அடுத்த சந்ததிகளுக்கு ஆரோக்கியமானது. நாங்கள் 8 அடி பாய்ந்தால் எங்களோட பிள்ளைகள் 16 அடி பாயும். எங்களோட பேர பிள்ளைகள் அதை விட்டு 32 அடி பாயும்போது அப்போது நாங்கள் சஞ்சலப்படுவோம். ஏன் என்னுடைய பேர பிள்ளைகள் 32 அடி பாய்ந்தார்னு சொன்னால் அது காரணம் நானாக இருப்பேன். நான் தான் 8 அடி பாய்ந்து காண்டி கொடுத்த ஒரு ஆளாக இருப்பேன். நான் தான் அது வழிகாட்டியாக இருப்பேன். ஸோ பிற்காலத்தில் அதில் நாங்கள் வேகிறதை பார்க்கிலும் முற்காலத்திலே நாங்கள் மனம் திரும்புவது மிக அரிதான காரியம். எப்படி இருந்தாலும் இந்த வசனத்தை வைத்துவிட்டு அந்த காரியங்களை செய்வதற்கு நாங்கள் வேதம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை என்றதை ஞாபகப்படுத்துகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு சத்தியத்திலே சந்திப்போம். இது கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் ஊழியம் CCM. சிலுவையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்ட மாட்டோம்.